சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, இரவு வரும் இருளானது பகல் வந்தவுடனே நீங்கி விடுவது இல்லையா? அப்படித்தான் உன் வாழ்வில் வந்த இந்த பிரச்சனைகளும் என் அருள் ஒளி பட்டவுடன் வந்த சுவடு தெரியாமல் மறைந்துவிடும். என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. விடியும் பொழுது உனக்கு நல்ல பொழுதாகவே விடியும். நீ என்ன எதிர்பார்த்து இப்போது காத்திருக்கிறாயோ அது நிச்சயம் உன் கைகளில் சேரும். நீ எது எல்லாம் இழந்து விட்டாய் என்று வருந்துகிறாயோ அது அனைத்துமே உனக்கு இருமடங்காக நாளை உன் கைகளில் வந்து சேரத்தான் போகிறது. என் செல்லமே, கவலைப்படாதே. உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கிறேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும் சொல். எப்போதும் மன உறுதியோடு இரு. மனதில் உள்ள நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் தளரவிடாதே. எனக்கு இது நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தை கைவிட்டு விடு. இது எனக்கு நடந்தே தீரும். என் சாயப்பா எனக்கு துணை இருக்கிறார். நிச்சயம் நான் இதை நடத்தியே காட்டுவேன் என்ற முனைப்போடு இரு. என் செல்லமே, நான் இருக்கிறேன். உனக்கு என் ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கிறது. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை உன் சாயப்பா தரப்போகிறேன். கவலைப்படாதே. அனைத்துமே உனக்கு விரும்பியபடி உன்னிடமே வந்து சேரும். உன் மனமானது மகிழ்ச்சியில் திளைக்கத்தான் போகிறது. என் செல்லமே, நாளைய விடியல் உன் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல விடியலாக இருக்கும். என் செல்லமே, கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். என் செல்ல குழந்தைக்கு தேவையானது எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். என் செல்ல குழந்தையின் வாழ்வில் மிக முக்கியமான நாளாக நாளைய பொழுது இருக்கப் போகிறது. இப்போது இந்த இரவை நிம்மதியாக கடந்து வா. நாளை உனக்கு பெருமகிழ்ச்சி காத்திருக்கிறது. என் செல்லமே, எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்தபடியே உன்னுடைய வாழ்வானது மகிழ்ச்சியாகவே இருக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் தளரவிடாதே. உன் சாயப்பா இருக்கிறேன். உனக்கானதை உன் கைகளில் நிச்சயம் சேர்க்கத்தான் போகிறேன். உன் மனதில் உள்ள ஏக்கம் என்ன என்று சாயப்பாவுக்கு தெரியும். அதை சரி செய்ய வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிவேன். சாயப்பா அவர்கள் செய்த அதே பூஜையைத்தானே நானும் செய்தேன். அது அவர்களுக்கு பலிதமாகிவிட்டது. எனக்கு மட்டும் எந்த மாற்றமும் வரவில்லையே என்று வருந்தாதே. நான் அன்றே சொல்லியிருக்கிறேன் அல்லவா, விதைத்தவுடன் பழம் பறிக்க ஆசை கூடாது என்று. என் தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வந்தே தீரும். அதை யாராலும் தடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இரு. உன்னிடம் இருப்பதை கொண்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். பிறருக்கு கிடைப்பதை பார்த்து நீ ஏங்க ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்வை நீ இழக்கும்படி ஆகிவிடும். நீ உன் வாழ்க்கையை விரும்பியபடி வாழ வேண்டும் என்றால் உன்னை முதலில் நீயே நேசிக்கத் தொடங்கு. பிறகு பார் உன் வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியாக மாறிவிடும் என்று. என் தங்கமே, நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் வரை போராடிக்கொண்டே இரு. நிச்சயம் ஒரு நாள் அது உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தையே, நம்பிக்கைதான் உயிர் மூச்சு. அதை எப்போதும் மறந்து விடாதே. நான் நிச்சயம் முன்னேறுவேன். என் வாழ்க்கை கண்டிப்பாக மாறிவிடும். நான் நினைத்த உயரத்தை அடைந்தே தீருவேன் என்று தீர்க்கமாக நம்பு. உன் சாயப்பா உன் அருகில் இருந்து உன்னை தட்டி கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ சோர்வடைய விடமாட்டேன். என் செல்லமே, எல்லாம் காற்றிலே கலந்த தூசியை போல கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். என் அன்பு தங்கமே, உனக்காக எப்போதும் ஆறுதல் சொல்லவும் உன்னை அரவணைத்துக் கொள்ளவும் உன் சாயப்பா இருக்கிறேன். கவலையை உதறி தள்ளிவிட்டு உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிரு. பலன் மேல் பலன் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். நீ எதற்காக இத்தனை நாள் ஏங்கிக் கிடந்தாயோ அது கனிந்து வந்து உன் கையில் கிடைக்கும். என் செல்லமே, கவலையை மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. நான் உன்னை வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு உறங்கு. விடியலில் உன் மனதில் ஏற்பட்டுள்ள வித்தியாசத்தை கண்டு நீயே ஆச்சரியப்படுவாய். நீ கவலையை மறந்து இனி மகிழ்ச்சியாக இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன்னை தனியாக தவிக்கவும் விட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு.
பொறுமையாக இரு, தைரியமாக இரு. என் ஆசி பெற்ற அற்புத குழந்தை நீ. உனக்கு இனி நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.